ஹலோ கேமர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா பர்முடாவில் டாப் 3 பக் ஹிடன் பிளேசஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இது இங்கே தான் ரிஃபைனரியில் இருக்குது. இதான் இந்த பாறைக்கு பக்கத்தில் இப்படி உட்காந்துட்டிங்கன்னா அப்புறம் யார் வந்தாலும் உங்களை கண்டே பிடிக்க முடியாது. பாருங்கள், கீழே இப்படி பார்த்துக்கோங்க, யார் வராங்கன்னு பார்த்துக்கலாம். இதாங்க பாருங்க, கன் எடுத்து வச்சுக்கோங்க. எதுக்கோ நான் கொண்டை போட்டு வந்துட்டு அதனால கொஞ்சம் தெரியுது. இதை அப்படி சுட்டுடலாம், டப்புன்னு சுட்டுடலாம், உங்களால் பார்க்க முடியாது. அப்புறம் செகண்ட் பிளேஸ் இங்கே தான் பார்த்துக்கோங்க, வேறு லெவலில் இருக்கும். ஃபஸ்ட்டு உட்காந்து போகணுங்க, இப்படி போனீங்கன்னா உங்கள் ஸ்குவாடே அடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே தான் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இங்கே வந்து இது பண்ணிக்கலாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே வந்து உட்காந்துக்கிட்டிங்கன்னா தெரியவே தெரியாது, எப்படி பார்த்தாலும் தெரியாது. அங்கே வந்து பார்த்தா தான் தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சால் தெரியலாம், அதை தவிர எதுவும் பண்ண முடியாது. அப்புறம் இப்படியே எந்திரிக்க முடியாது, அதனால் பார்த்து போங்க. வந்தாலும் டப்புன்னு சுட்டுறலாம். அப்புறம் இங்கேயே தான் இந்த இடத்துலையே தான் இன்னொன்று, இப்படி படுக்கிற பட்டனை அமுத்திக்கோங்க. இதான் இப்படி அமுத்திக்கிட்டு இப்படி தகுந்துக்கிட்டே போகணும். ஏதோ ஒரு கன்னை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. நான் அந்த பிஸ்டல் எடுத்து வச்சுக்கிட்டேன், தெரியாது. அப்போ தான் நீங்களும் பிஸ்டலையே எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடிச்சதை எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் பாருங்க, இப்படி போயிட்டே இருந்தீங்கன்னா எவனுக்கும் தெரியாது. அப்புறம் படுத்துக்கிட்டு நான் வந்து கொண்டை போட்டு வந்துட்டேன், அதுதான் இந்த தப்பே பண்ணிட்டேன். சரி, இந்த இதான் கிளாக் டவரில் இந்த இடம். உங்கள் டீமேட்டை எல்லாத்தையும் அடிச்சுட்டாங்க, இப்போ துரத்திட்டு வராங்கன்னா இந்த இடத்துக்கு சில டைமில் யூஸ் பண்ணிக்கலாம். அதான் மேலே ஏறி இப்படி படுத்துக்கோங்க, டப்புன்னு வந்து அடிச்சிடலாம். ஆனால் கொஞ்சம் தெரியுங்க பாருங்க, இப்படி வந்து அடிச்சுக்கலாம். தான் பாருங்கள், வேறு லெவலில் ஒரு பிளேஸ்னால் இந்த ஒரு பிளேஸ். அப்புறம் இந்த இடத்துலையே இன்னொரு பிளேஸையும் காமிக்கிறேன் வாங்க. இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ், தான் இந்த இடத்துல இங்கே தான் இந்த வண்டி மேலே ஏறிக்கணும். இந்த இடத்துல ஏறிக்கிட்டிங்கன்னா சோலோ வந்து அங்கே ஒரு ஸ்குவாட் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, மேலே இருந்து அப்படியே தெரியும் பாருங்கள். வேறு லெவலில் இருக்குதா. அப்புறம் யார் வந்தாலும் டப்புன்னு அடிச்சிடலாம் பாருங்கள். அங்கே தான் எனிமி இருக்கிறான்னு வச்சுக்கோங்க, என்னை சுட்டுட்டான். இப்படி ஸ்கோப் போட்டு சப்புன்னு அடிச்சுக்கணும். சைலன்சர் போட்டுக்கோங்க, வேறு லெவல். அது வேறு லெவலில் ஒன்று சைலன்சர் போட்டிங்கன்னா அது நல்லா இருக்கும். இந்த இடத்துக்கு ஒரு அமௌண்ட் வேறு லெவல் சார். சரி, வேறு இடத்துக்கு போகலாம். வேறு இடம் இந்த இடத்துல நிறையா நாங்கள் அடுத்து போன வீடியோவிலே ஒன்று போட்டிருப்பேன். சரி, அந்த வேனை எடுத்துகிட்டு போகலாம். சரி, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.